ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு டெக்னிக்கல் K.K. இன்னெல்லாம் பேர் மாற்ற மாட்டோம். இது வந்து வேறு சேனல், அதனால் இந்த சேனலுக்கு அதே பேர் தான் இருக்கும். இன்றைக்கி என்னத்தை பற்றி பார்க்க போகிறோம்னா, நம்ம இப்போ இந்த சேனலில் வந்து எந்த டிஜே வீடியோஸ்லாம் வருதோ அந்த சேனலில் தான் வரும். இந்த சேனலில் ஃபுல்லாகவே டெக்னிக்கல் வீடியோஸ் தான். இந்த மாதிரி இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, இந்த கையில் இருக்கிற இந்த உருண்டை வந்து தொலைஞ்சிருச்சு. அதனால் நம்ம வேறு டேப் போட்டு டிவிஷன். அதனால் ஒன்றுமே இல்லாமல் இதெல்லாம் அந்த பேட்டரி செஞ்சதே நம்ம தான். இது என்ன ஆயிடுச்சுன்னா, நம்ம ரெடி பண்ணலான்ட்டு ஒரு பிளானில் இருக்கிறோம். அது கிடச்சிருச்சு. இப்போ தான் ஒரு பக்கம் இருந்துச்சு. அதனால் இங்கேருந்து பார்க்குறதுக்கு ரிங்கு மாதிரி இருக்குது. பரவாயில்ல, விடுங்க. இன்றைக்கி அதை ரெடி பண்ணலான்னு ஒரு பிளானில் இருக்கோம். இதுக்கும் ஸ்க்ரூவெல்லாம் கிடையாது, ஒன்லி ஸ்டேப்ஸ் 10 டேப் வாங்கிட்டு வந்து சுற்றி விட்ற வேண்டியதான், அவ்வளோதான். இன்னைக்கு டேப்பை கிழிக்க போகிறோம். பார்த்து கிளிதான் உடைக்க போகிறோம், அவ்வளவுதான். இதோட நம்ம தத்துவம். டேப்பை கிழிக்க போகிறோம், பார்த்து பார்க்க போகிறோம், இல்லைன்னா உடைக்க போகிறோம், அவ்வளவுதான். உடைச்சிருவோமா? பார்ப்போம். இந்த சேனலுக்கு சப்போர்ட் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக கிவ்அவே. இந்த பேட்டரியில் இன்னும் நிறையா போடுவேன் கிவ்அவே. ஃபேன்ஸ், லைட்ஸ், அந்த மாதிரி எலக்ட்ரிக்கல் ஐட்டம்ஸ் எல்லாமே. இதில் எல்லாமே எலக்ட்ரிக்கல் தான் வீடியோஸ் தான் வரும். எப்படி லைட் மாட்டுறது, எப்படி லாரியெல்லாம் இது பண்ணுறது, அந்த மாதிரி வீடியோஸு. உடைக்க ஆரம்பிப்போம். என்னடா ஓடுவோம்னு வருதுன்னு என் வாயில். ஓடுவோம் சரி உடைச்சி கொண்டே இருப்போம். உடச்சி வீசியாச்சு. டேப் எப்பவுமே தரையிலே ஒட்டி வைங்க, அப்போ அதுதான் நல்லது. உங்களுக்கு நல்லது, எனக்கு நல்லது. உடைத்து கொண்டே இருப்போம். உங்களோட கீழே எல்லாமே இது வந்து நான் சொல்கிறது நீங்கள். இது வந்து ஒரு பேட்ரி இருந்துச்சு, கருப்பு கலர் லித்தியம் ஆசிட் பேட்டரின்னு. அந்த பேட்டரி வந்து நம்ம உடச்சி எடுத்துட்டோம். அது ஏன்னா உப்பு வெடிக்கிற நிலைமைக்கு ஆயிடுச்சு. அதனால் நம்ம மெயின் 240 பவர் சப்ளை கழட்டிட்டு நம்மளோட 3.7 volt, அதாவது நம்ம சார்ஜர் இருக்குமில்ல, தெரியுதுங்களா உங்களுக்கு? இந்த சார்ஜரோடு நம்ம கனெக்ட் பண்ணியிருக்கிறோம். அது பாருங்கள், உள்ள சர்க்யூட்டெல்லாம் காமிப்பேன். சர்க்யூட்டெல்லாம் கடையில் வாங்கிட்டு வந்தபோது எல்லாமே உடஞ்சிடுச்சு. பார்த்தீங்கன்னா ஒரு மாதம் தான் இருந்துச்சு இந்த பேட்டரி வாங்கிட்டு வந்து. சும்மா எரிக்கலாம் வாங்கிட்டு வந்தால் உடஞ்சிருச்சு. இங்கே தான் அந்த மெயின் பவர் சப்ளை இருந்துச்சு. அப்புறம் பார்த்தா நம்ம இதை மாற்றிட்டு அதை கொடுத்துட்டோம். பாருங்கள், இப்போ உடச்சி காமிக்கிறேன் பாருங்கள். கழட்ட போகிற கழட்டியாச்சு. இப்போ பார்க்கலாம். இங்கே வந்து போர்டு இருக்குது பார்த்தீங்களா? இது நம்ம பவர் பேங்க். இது என்கிட்ட ஒரு கேபிள் இருந்துச்சு, டேட்டா கேபிள். அதை வச்சு கழட்டிட்டேன். இதுக்கு தான் போட போகிறோம் நம்ம. பார்த்தீங்களா, தெரியுதா? இதை கழட்டிட்டு போடலாமா? கழட்டி கொண்டே இருப்போம். டேப் எவ்வளோ வீணாயிடுச்சுன்னு பார்த்தீங்களா? ஸோ எல்லாம் தலையெழுத்து. டேப்பே நான் வாங்கணும் ஒரு லட்சத்துக்கு. ஒரு லாரி இருந்தது. இதுதான் பவர் பேங்க் பேட்டரி. பார்த்தீங்கன்னா தெரியுதா? தெரியுமே உங்களுக்கு? அது அப்படியே அதில் 2 வயர் கனெக்ட் பண்ணி டேட்டா கேபிள் 4 வயர் வரும். அதில் ரெட்டும் பிளாக்கும் எடுத்து நான் ஜாயின் பண்ணியிருக்கேன். கரெக்டான பாசிட்டிவிட்டி ஜாயின் பண்ணி தான் தீ பிடிச்சிடும். பவர் பேங்க் பேட்டரியில் அது ஒன்று. இது ஏன்னா ஆசிட் இருக்கும்ல. இது எப்படி போட்டுடலான்ட்டு ஒரு பிளானில் இருக்குது. அப்படியே நம்ம மெயின் பவர் வருதில்ல, அது போட்டுடலான்ட்டு இருக்கிறேன். போட்டு சேருமான்னு பார்ப்போம். கைப்புள்ள போட்டு சார்ஜருக்குள்ளே போகிற மாதிரி இருக்கணும். போ அடாடாடா, போயிரு கடவுளே, போயிரு. வளைச்சுட்டு பார்ப்போம். போயிரு போங்கடா. கூடெல்லாம் நம்ம அப்படியே போட்டுக்கலாம். அதுக்கு பழையபடியே போட்டுடலாம். அதுவும் வந்து ரொம்ப நீளமாக இருக்குதுன்னு பார்த்தேன் ஃப்ரெண்ட்ஸ். பரவாயில்ல கைஸ். ஸோ பெஸ்ட். பார்ப்போம். இதுக்கு அந்த இது ஒன்றுமா, அந்த உருண்டைக்காக தான் எடுத்தது. ஆனால் நம்ம இதை 2 பவர் சப்ளை இருக்கும் பாருங்கள், மெயின் பவர் சப்ளை. காமிக்கிறேன். தெரியும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. அது 2 கொண்டு போய் நம்ம 240 வோல்ட்டை கனெக்ட் பண்ணாலும் சார்ஜ் ஆகும். அது கொஞ்சம் ஸ்லோவிங்காக இருக்குச்சா ஃப்ரெண்ட்ஸ் கைஸ் சார்ஜிங்கில். அதுதான் நம்மளுக்கு ஃபால்ட்டு. இல்லைன்னா என்ன ஃபால்ட்டு நம்மளுக்கு? அது 2 வயர் இருக்குது பார்த்தீங்களா, பாசிட்டிவ் நெகட்டிவ். கரெக்டாக கொண்டு போய் சொருகணும்னா மாசாக இருக்கும், கரெக்டாக வேலை செய்யும். நம்மளுக்கு எதுக்கு அந்த பொழப்பு? மூடிட்டு நம்ம வாட்டுக்கு பண்ணுவோமா பெரிய இவங்க மாதிரி? நம்மளுக்கு இருந்ததுன்னு நம்ம பண்ண முடியும். லைட் இண்டிகேட்டர் செட் பண்ணுறது, ஃபயர் பாம் எல்லாமே வீடியோஸ் வரும். ஒரு நாளைக்கு இருக்க வீடியோஸ் வந்து கதை என்ன ஆகுறது. டேப்பை பிச்சுட்டு அது அப்படியே உள்ளே சொல்லி விட்டு இன்னொரு நல்லா டேப் போட்டுடலாம். பேட்ரி கொஞ்சம் அன்றைக்கி விட்டு இருந்துது. பேட்டரி ஏதாச்சும் ப்ராப்ளமாக நல்லா அமுத்தி விட்டோம். இனி எந்த ப்ராப்ளமும் இல்லை. இப்போ செக் பண்ணி பார்ப்போம். இப்போ இந்த வீடியோ ஷூட் பண்ணுறது வந்து நைட்டு 3 மணி அந்த டயத்தில் ஷூட் பண்ணிகிட்ருக்கிறேன். அதனால தான் உங்களுக்கு எனக்கு கொட்டாவியாக வருது. அப்படியே வச்சாச்சு. அந்த டோரை மூடி இப்போ அந்த இது போடுறது எவ்வளோ செம கஷ்டமாயிடும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள்,
இது போடவே முடியாது, எவ்வளோ கஷ்டப்பட்டு போட்டேன். இது போட்டேன் அன்றைக்கி போட்டேன், மறந்துட்டேன் நான். அன்றைக்கி நான் ஒரு பக்கம் போயிட்டு வந்தேன், உடுமல்பேட் போயிட்டு வர்றதுக்குள்ளேயே இவங்க உடச்சிட்டாங்க. நான் செட் பண்ணி வச்சுருந்தேன். சரி விடு பாவம் அப்படின்ட்டு என் தம்பி உடச்சிட்டான். பரவாயில்லன்ட்டு பார்த்தா இங்கே இவன் தான் ஒழிச்சு வச்சுருக்கிறான். அப்புறம் தான் எடுத்து கொடுத்தான் அண்ணா இந்த அப்புறம் தான் இன்றைக்கி மாட்டலான்னு ஒரு பிளானில் இருந்தோம். சரி நம்மளுக்கு போர் அடிக்குது இல்லை, நாளைக்கு என் பர்த்டே, ஹாப்பி பர்த்டேன்னு கமெண்ட் பண்ண மாட்டீங்க, அது தெரியுமே. கமெண்ட் பண்ணாலும் எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் கமெண்ட் பண்ணுவீங்க, அது வேறு விஷயம். போட்டுருவோமா? போடு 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 டே, தயவு செஞ்சு போடா டே, ப்ளீஸ்டா டே, வாடா ப்ளீஸ் ப்ளீஸ் ப்ளீஸ். ஐயோ வந்தே தொலைய மாட்டானே. செட் ஆகிடுச்சுன்னா பிரச்சனை இல்லை. போங்கடா டே, வரவே மாட்டேன் நீங்கள். ஐயோ கடவுளே, மேலே அப்படியே மூடி அப்படியே ஏற்றிடுவோமா? ஏற்றி இறக்க ப்ளீஸ் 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 கடவுளே. அப்பாடியோ செட் ஆகலையா? செட் ஆயிடுச்சு. இன்னைக்கு கழட்டு தொடவே கூடாது சாமி. செக் பண்ணி பார்க்க சூப்பராக ப்ரைட்டாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், செம்ம ப்ரைட்டாக இருக்குது. இது வந்து நம்ம பேட்டரிங்காட்டி செம்ம பவராக இருக்குது. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், செம்ம ப்ரைட்டு. பார்க்காமையும் தெரியும் செம்ம ப்ரைட். பார்த்தீங்களா, எப்பவுமே இந்த லைட்டு வந்து ட்ராவல் பண்ணுறது செம்ம ஃபாஸ்ட்டாக ட்ராவல் பண்ணிட்டு அப்படியே குறைஞ்சிரும். சுவிட்ச் போட்டதுலேயும் பார்த்தீங்கன்னா செம்ம ப்ரைட்டாக இருக்கும், அப்படியே குறையும். அதுதான் லைட்டுங்கிறது. இன்டென்சிட்டின்னு சொல்லுவாங்க, அதெல்லாம் நம்மளுக்கு வராது. போட்டதுலேயும் பார்த்தீங்கன்னா எரியுதா, அப்படியே குறைஞ்சிரும் பாருங்க. அதுதான் லைட் இன்டென்சிட்டிங்கிறது. இங்கே ஃபிசிக்ஸ் சார் சொல்லிக்கிறாரு. ஆனால் அதெல்லாம் டூப்பு. ஏன்னா நம்மளுக்கு டூப் தானே, அது நம்மளுக்கு புரிஞ்சால் தானே. அது வேறு விஷயம். மேக்ஸே நம்மளுக்கு சும்மா வராது, அது வேறு விஷயம். அதுதான் வேறு விஷயம் சொல்கிறேன் இல்லடா அப்படிம்பீங்க. சரி, சத்தமாக பேசுகிற மாதிரி இருக்குல்ல, சவுண்டு வால்யூம் எல்லாம் கம்மி பண்ண வேண்டாம். சவுண்டு கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிங்களா? அதெல்லாம் இல்லை. மாட்டியாச்சு, டேப் கொஞ்சம் போட்டாச்சு, அப்படியே போட்டு மூடிடுவோமா? இது ஒயர் உள்ளே போகாதே. ஒயர் உள்ளே போயிடுச்சுன்னா பரவாயில்ல. பார்ப்போம். ஒயர் உள்ளே போகல, எனக்கு தெரியாத டே. இதை வச்சு அமுத்திட்டிங்க வச்சுங்களேன், உள்ளே போய் பார்ப்போம். போகல டே, அவ்வளோதான்டா டே, முடிஞ்சுதுடா உங்கள் கதை, முடிஞ்சுதுடா. பேட்ரி முடிஞ்சுதுடா, வெடிச்சுதுடா. என்னடா ஓவராக பண்ணான்னு பார்க்காதீங்க. காம்பஸ் வச்சு குத்தி பார்ப்போம். காம்பஸ் செட்டு வந்தாச்சு, குத்திடுவோமா? குத்தி பார்ப்போம். நல்ல ட்ரைபாய்டுன்னு தெரியிட்டு இருக்கு, அதனால தான் ஃப்ரேம் கிடைக்கல எனக்கு. இன்னும் நல்லா ஃப்ரேம் வச்சு எடுத்துருப்பேன். தலகாணி கீழே வச்சுட்டு எடுக்க வேண்டியதாக நிலமை வந்துருச்சு எனக்கு. டே உள்ளே போயிரு அண்ணன், உள்ளே போயிருண்ணே அண்ணா, ப்ளீஸ்ண்ணா. பேட்ரி என்ன உள்ளே போயிடுச்சு. ஓகே உள்ளே போயிருச்சு. சூப்பர். தட்டி பார்த்துக்குவோம். நல்லா தட்டிட்டோம்னா தான் நம்மளுக்கு உள்ளே நல்லா சேர்ந்துருச்சு. நம்மளுக்கு டேப் போடுற வேலை தான். டேப்பெல்லாம் போட்டாச்சு. டேப் போடுறதெல்லாம் காமிட்டுருப்பீங்க கேட்பீங்க. பார்த்தீங்கனாலே தெரியும், செம்ம ப்ரைட்டாக இருக்குது. சூப்பர். ப்ரைட்டு பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீனே மறைச்சிருச்சு. சூப்பரு. ஸ்க்ரீனே மறைச்சிடும் போல். என்ன வெளிச்சம். சுவிட்சை ஆன் பண்ணி பார்த்தா டபுள் லெவல் பிரைட்னஸ் லெவல் இருக்குது. பிரைட்னஸ் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்கலாம். சூப்பர். கிவ்அவேக்கு நீங்கள் ஒன்றுமே பண்ண வேண்டாம். உங்கள் டேப் போட்டது பார்த்தீங்களா, இதுக்கெல்லாம் கிவ்அவே ஒன்றுமே பண்ண வேண்டாம். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கன் ப்ரெஸ் பண்ணிங்கனாலே உங்கள் வீடு தேடி வரும். அது நான் கால்லாம் பண்ண மாட்டேன், உங்கள் வீடு தேடி வரும். இன்ஸ்டாகிராம் ஐடி கொடுக்குறேன் டிஸ்கிரிப்ஷனில், ஃபாலோ பண்ணிக்க, லைக் பண்ணிக்கோங்க. இன்ஸ்டாகிராம் எப்படி லைக் பண்ணுறது அப்படின்னு கேட்பீங்க. நானே தெரியாமல் சொல்லிட்டேன். லைக் மட்டும் பண்ணுங்கள் போதும். யூடியூப்பில் சொன்னேன். லைக் ஷேர் பண்ணுங்கள் அதிகமாக. லிங்க் அப்படியே ஒன்றும் கொடுக்க வேண்டாம். நீங்கள் அப்படியே வீடியோ பார்த்துருக்கும்போது அப்படியே கீழே தள்ளி பார்ப்பீங்களா, அப்படியே மேலே தூக்கி விட்டிங்கன்னா நிறைய வீடியோ வரும் உங்களுக்கு, ரிலேட்டட் வீடியோஸ் எல்லாம் கொடுத்து இது பண்ணிக்கலாம். தேங்க்யூ ஃபார் வாட்சிங் ஃப்ரெண்ட்.